வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்களோட இந்த செஷனை நான் ஆரம்பிக்கிறேன். நம்மளுடைய அட் 24/7 தமிழ் உங்களை நான் வரவேற்கிறேன். அண்ட் மக்களே, இது நம்மளுடைய ஹோலி ஸ்பெஷல் ஒரு ஷார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரேபிட் ஃபயர் மிக முக்கியமான எதிர்பார்க்கக்கூடிய ரயில்வே கொஸ்டின்ஸை தான் இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹோலி ஸ்பெஷல் சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அண்ட் நம்மளுடைய ஹோலிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டபுள் டைம் வேலிடிட்டி அண்ட் ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க. என்னுடைய சஜஷன் மெகா பேக் அண்ட் தடம் பேட்ச் இதில் இருக்குது, மிஸ் பண்ணிடாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அப்படி இல்லைன்னா எங்கள் டெலிகாலர் நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள், 08130806247 நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ டக்குன்னு அப்படியே கொஸ்டினை முடிச்சுட்ருவோமா? ரைட். ஸோ ரொம்ப ஷார்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். முதல்ல 2 men அல்லது 9 women கேன் டூ எ ஜாப் இன் 14 days அப்படின்னு சொல்கிறாங்க. 2 men work for the 9 days and leave. The number of women required to complete the remaining work in 9 days. ரைட்டா? எத்தனை பேர் சேர்ந்தா 9 நாட்களில் வேலை செய்ய முடியும் அப்படின்றத கேள்வி. ரைட்டா? கேள்வி முதல்ல தெளிவாக புரிஞ்சுதா? என்ன கொடுத்துருக்காங்க? 2 men அல்லது 9 women. சரியா? அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. 9 men செய்யக்கூடிய வேலையும் 9 women செய்யக்கூடிய வேலையும் 2 men செய்யக்கூடிய வேலையும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேலையை செய்து முடிக்க 14 நாட்கள் அவங்க தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 2 men வந்து பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் வேலை பார்த்துட்டாங்க. ரைட்டா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு என்ன நடக்குது? 2 men, ரைட்டா? 2 men வேலை பார்த்தா எனக்கு 14 நாட்கள் தேவைப்படும் வேலை செய்வதற்கு. கரெக்டா? அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு 9 women வேலை செய்யணும். 9 women வேலை செஞ்சாலும் அதே 14 நாட்கள் எனக்கு தேவைப்படும். கரெக்டா? 14 நாட்கள் தேவைப்படும். இப்போ இந்த 2 men சேர்ந்து எனக்கு 9 நாள் வேலை பார்த்துட்டாங்க. அப்போ 9 நாள் எனக்கு வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா மீதி எத்தனை நாள் வேலை இருக்குது? 5 நாட்கள். ரைட்டா? 5 டேஸோட ஒர்க் வந்து மிச்சம் இருக்குது. அந்த 5 நாள் வேலையை யார் பண்ணணும்? ரைட்டா? இந்த 2 men ஒன்று செய்யணும். ரைட்டா? ஒன்று செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா வேற யார் செய்யலாம்? இந்த 5 நாட்கள். ஏன்னா இந்த 2 men செய்யக்கூடிய 14 நாட்கள் செய்யக்கூடிய வேலையும் 9 women 14 நாட்கள் செய்யக்கூடிய வேலையும் சமம் தான். ரைட்டா? அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த 5 நாட்கள் வேலையை 5 நாள் இந்த 9 women சேர்ந்து 5 நாள் வேலை பார்த்தா செய்யலாம். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க இந்த கொஸ்டின் வந்து, the number of women required to complete the remaining work in 9 days 9 நாளில் செய்யணுன்றாங்க. மீதி 5 நாளில் செய்யணும் அப்படின்னா டேரெக்டாக 9 women இருந்தால் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ 9 நாட்களில் அவங்க பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ எத்தனை நாளில் நம்ம செய்ய முடியும்? 5 womenகள் சேர்ந்து, 5 பெண்கள். அது அப்படியே நம்ம இன்வெர்ஸ்லி ப்ரொபோசல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 5 women சேர்ந்தாங்கன்னா 9 நாள், 9 women சேர்ந்தால் 5 நாளில் செய்யலாம். ரைட்டா? இன்வெர்ஸ்லி ப்ரொபோசல் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் அடுத்தது, வாட் வில் பி த கம் இன் த பிளேஸ் ஆஃப் கொஸ்டின் மார்க்? இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸை இன்டர்சேஞ்ச் பண்ணணும். மல்டிபிகேஷன் அண்ட் டிவிஷனை நான் இன்டர்சேஞ்ச் பண்ணணும். ஈக்குவேஷன் என்னது நமக்கு? 32 ப்ளஸ் இருக்கா, அந்த இடத்துல மைனஸ் 8, அடுத்தது டிவைடட் பை 2 ப்ளஸ் 12 இன்ட்டு 5. அப்போ 5 12 60. ரைட்டா? இங்கே 2ஆல் அடித்தா நமக்கு 4 மைனஸ் 4, இது 32. 32 4 போச்சுன்னா 28. 28 அப்படின்னா நமக்கு 60 + 28 88. ஆன்சர் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட் அடுத்தது நமக்கு டஸ் நாட் பிலாங் த குரூப். இந்த கூட்டத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கிறது யாருன்னு கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? நல்லா கவனிச்சு பாருங்க. முதல்ல வந்து நமக்கு OEI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம கன்சிடர் பண்ணலாம்? ஸோ முதல் எழுத்துலேருந்து ப்ளஸ் எல்லாமே ப்ளஸ் ஃபார்மெட்டில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ரைட்டா? 5 + 4 9. ரெண்டாவது பேட்டர்ன் 9. முதல்ல இருக்கிறது 25, இது 30. அப்போ +5 ஃபார்மெட்டில் இருக்குது. சாரி, 5 31 +6 ஃபார்மெட்டில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரியா? அடுத்து இது என்ன பண்ணியிருக்காங்க? 2 9 +7 ஃபார்மெட்டில் இருக்குது. ரைட்டா? +7ல் இருக்குது. ரெண்டாவது 9 + ஒரு 3 +3 தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இங்கே 16, இந்த பக்கம் 4 + 3 7. ஸோ +7. ரைட்டா? 26 23 26 +3. அப்போ இவன் தான் வித்தியாசமாக இருக்கான். சம்திங் டஸ் நாட் பிலாங் த குரூப் அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? நெக்ஸ்ட் அடுத்தது 2 பேகு 11 பென்னு ரெண்டும் சேர்ந்து 505 ரூபா. ரைட்டா? வெதர் 10 பேகு 10 பென்னு சேர்ந்துச்சு அப்படின்னா 1310 ரூபா. அப்போ எனக்கு 8 பேகு. ரைட்டா? எக்ஸிட் தட் காஸ்ட் ஆஃப் தட் 8 பென். ரைட்டா? அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படின்றத எனக்கு கேட்குறாங்க. ரைட்டா? அப்போ எவ்வளோப்பா வரும் நமக்கு? நல்லா கவனிச்சு பாருங்கள். 2 பேகு ப்ளஸ் 11 பென்னு, இது வந்து நமக்கு 505 ரூபா வருது. அதே மாதிரி இப்போ 10 பேகு அப்படின்னு சொல்கிறாங்க. 10 பேகு ப்ளஸ் 10 பென் ஈக்குவல் டு 1310 ரூபா. அப்போ இதை நம்ம 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 10 பேகு. கரெக்டா? ப்ளஸ் இதோட வந்து நமக்கு 55 பென்னு ஈக்குவல் டு இது 5ஆல் பண்ணால் 5 5 25, 2500, 2525. ரைட்டா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதோட சிம்பிளை நம்ம சேஞ்ச் பண்ணலாம்.
அப்போ இது கேன்சல் ஆகிடுமா, 10க்கு 10 கேன்சல் ஆகிடுமா, அப்போ 55ல் 10 போச்சு அப்படின்னா நமக்கு 45 பென் ஈக்குவல் டு இதில் நம்ம சப்ராக்ஷன் பண்ண வரும் 25 1310 அப்படின்னா நமக்கு 5 இது 1 5ல் 3 போச்சுன்னா 2 1 1215. ஸோ 45ஆல் அடித்தோம் அப்படின்னா நமக்கு 5ஆம் வாய்ப்பாலில் இது 9 தடவைக்கு, 5ஆம் வாய்ப்பாலில் 2 தடவைக்கு, மிச்சம் 2 20 4 தடவைக்கு, இது 1 3 தடவைக்கு. ரைட்டா, இது அடித்தோம் அப்படின்னா நமக்கு 9 2 தடவைக்கு 18 அப்படின்னா 4 63 9 63 27 ரூபா. ஒரு பேனாவோட விலை வந்து நமக்கு 27 ரூபான்னு கிடச்சிருக்கு. ரைட்டா, ஒரு பேனா 27 ரூபா அப்படின்னா 27 × 11, ஏன்னா 11 தானே. ரைட்டா, அப்போ எனக்கு 27 × 11 எவ்வளோ வரும், 7 9 2. ரைட்டா, 297 ரூபா, 11 297 ரூபா. ரைட்டா, அப்போது 505லேருந்து 297 போச்சு அப்படின்னா நமக்கு 15ல் 7 போச்சுன்னா மிச்சம் 8. இங்கே நமக்கு 9க்கு 0 அப்படியே வந்திருக்கும். மீதி இங்கே வந்து நமக்கு 4ல் 2 போச்சுன்னா 2, மீதி 208 ரூபா வந்திருக்குமா. ரைட், 208 ரூபா. அப்போ 104 ரூபா ஒரு பேனா. ரைட்டா, இது வந்து நமக்கு 208. அப்போ ஒரு பேனா 104 ரூபா. அப்போ இதை நம்ம 8ஆல் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஓவரால் காஸ்ட் கிடச்சிடுமா. ரைட்டா, 8 பேக்கோட காஸ்ட் எவ்வளோ அண்ட் எக்ஸீட் தட் த காஸ்ட் ஆஃப் தட் 8 பேனா. இது ரெண்டுக்கு இடையே இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை போட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாமா. ரைட், நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் ஒரு சிம்பிள் ஏது நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு சிலாஜிசம் டைப் ஆஃப் கொஸ்டின். எனக்கு 2 ஸ்டேட்மெண்ட் வச்சு வரக்கூடிய ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின். சம் ஹோம் ஸ்டே ஆர் த ரெசார்ட். அடுத்தது மறுபடியும் சம் ரெசார்ட் ஆர் த பிளேஸ். இப்போ எல்லாமே நமக்கு சம்மில் இருக்குது. இப்போ இவனுக்கு அவனுக்கு தொடர்பு இருக்குமா, ஹோம் ஸ்டேக்கும் பிளேஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ எதுவுமே சொல்ல முடியாது. அண்ட் பிளேஸுக்கு ரெஸ்டோர் இருக்குது, பிளேஸு சம்மு தான் இருக்குது. இவன் ஆள் கேட்குறான், ஆள் வந்து நம்ம சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கப்பா, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு கோடிங் டைப். ரைட்டா, கோடு டைப் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு, FI11 அதை KN8. அப்போ நம்பர் பாருங்கள், 11லேருந்து 8 அப்படின்னா நமக்கு 3. ரைட்டா, 3. அதே மாதிரி இங்கே எனக்கு 25 22 3 தான். அப்போ 17 -3 அப்படின்னா 14ல் ஆன்சர் வரணும். இவங்க 2 பேர் கண்டிப்பாக இவன் கிடையாது அப்படின்றத நம்ம எடுத்துலாம். இவங்க 2 பேரில் யாரோ ஒரு ஆள் தான். கரெக்டா. இப்போ ஃபஸ்ட் லெட்டர் என்ன நமக்கு, இங்கே 6 6 11 +5. இப்போ அதே மாதிரி இங்கே 14 + 5 19. அப்போது 15 + 5 20 T வச்சு வரணும். TW14 இஸ் த ரைட் ஆன்சர். +5 சொல்லலாமா. அடுத்து 7 பாக்ஸஸோட பேர் வரிசையாக கொடுத்துட்டாங்க. கெப்ட் ஓவர் ஒன் ஓவர் தான் ரைட்டா, ஒன்றின் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, பட் நாட் நெசரி இந்த சேம் இடம். மொத்தம் 7 பாக்ஸ். டி இஸ் கெப்ட் அபோவ் த சி. ஆனால் ஒன்லி அப்படின்ற வார்த்தை கொடுத்துட்டாங்களா. மொத்தம் 7 பாக்ஸில் டி இஸ் கெப்ட் ஒன்லி டி இஸ் கெப்ட் அபோவ் த சி. ஒன்லி இ இஸ் கெப்ட் பிட்வீன் சி அண்ட் எம். சிக்கும் எம்முக்கும் இடையில இருக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இ மட்டும்தான். ரைட், இவன் வந்துட்டான். முதல் 4 பாக்ஸ் வந்துட்டாங்க. அடுத்து பி. ரைட்டா, ஒன்லி பி இஸ் கெப்ட் பிலோ த என். என் அப்படின்ற இந்த பாக்ஸுக்கு கீழே பி மட்டும்தான் எனக்கு இருக்காங்க. ரைட்டா, அப்போ மீதம் இருக்கிற ஒரு பாக்ஸ் இந்த இடத்துல வரணும். ரைட்டா, ஹவு மெனி பாக்ஸஸ் ஆர் கெப்ட் பிட்வீன் ஓ அண்ட் பி. இதில் இன்னும் ஓ தான் நம்ம எழுதாமல் இருக்கோம். ஓ இங்கே வந்துச்சு அப்படின்னா ஓ அண்ட் பிக்கு நடுவில் ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ த ஆன்சர் வில் பி தட் ஆப்ஷன் 4 1 இஸ் த ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் அடுத்தது வாட் இஸ் த பிளேஸ் ஆஃப் த கொஸ்டின் மார்க். அப்போ இந்த கண்டினியூ நம்பர் சீரிஸோட அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு, 18 23 18 நம்பர் பாருங்கள். இதுலேருந்து நமக்கு ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் -1 வருது. அதே மாதிரி இது நமக்கு +1ல் வருது. அப்போ 24 அடுத்த நம்பர் 25ன்னு வந்திருக்குமாப்பா, 25. நெக்ஸ்ட் அடுத்தது ஆல்ஃபா நியூமரிக் சிம்பிள் சரி. ஹவு மெனி சச் எ numbers are there, each which is preceded by the number and also followed by the symbol. 2 நம்பரை தொடர்ந்து ஒரு சிம்பிள் இருக்கணும். எப்படி, நம்பர் முன்னாடியும் ஒரு நம்பர் பின்னாடியும் ஒரு சிம்பிள். 2 நம்பரை தொடர்ந்து ஒரு சிம்பிள் இருக்கணும். 2 நம்பரை தொடர்ந்து ஒரு சிம்பிள் வரணும். கரெக்டாப்பா. ரைட், 2 நம்பரை தொடர்ந்து ஒரு சிம்பிள் வந்திருக்கணும். ரைட், இவனை நம்ம எடுத்துக்கலாம். ரைட்டா, அவ்வளோதான். 2 நம்பரை தொடர்ந்து சிம்பிள் அப்படின்னா 2 பேர் தான் இருக்காங்க. ஸோ த ஆன்சர் 2 சொல்லிடலாமா. நெக்ஸ்ட் அடுத்தது நமக்கு கிரண் borrow the sum of ₹16,000 at the certain rate of simple interestல தான் வாங்குறான். ரைட்டா, சிம்பிள் தனி வட்டியில் தான் அவன் வாங்குறான். ரைட்டா, 2 years 2 வருஷத்துக்கு அவன் வாங்குறான். இஃப் ஹி paid the interest மட்டும் 4,000 ரூபாய், மொத்தமாக 4,000 ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா 2 வருஷத்துக்கு 4,000 ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அவன் கொடுக்கக்கூடிய வட்டி 2,000 ரூபாய். இது எவ்வளோக்கு, 16,000 ரூபாய்க்கு. அப்போ 16,000 ரூபாய்க்கு 2,000 ரூபான்றது இன்ட்டு 100 போட்டால் வேல்யூ கிடைக்குமா. இந்த 3 0க்கு இங்கே 2 இது 1. அப்போ மீதி 200/16. அப்போ 100/8.
ரைட்டா 100/8 8 அடிச்சா 12.5 வரும் ரைட்டா 12.5 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா ரைட் நெக்ஸ்ட் அடுத்தது a man received the 5040 per month மாசத்துக்கு salary வாங்குறான் 35% of his salary every month ரைட்டா மிச்சப்படுத்துறான் his expenditure per month அப்போ எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் நல்லா யோசிச்சு பாருங்க அவனுடைய சம்பளம்ன்றது 100% ரைட்டா அதில் 35% அவன் மிச்சப்படுத்துறான் அப்படின்னா மீதி 65% அவன் செலவுப்படுத்துறான்னு அர்த்தம் அப்போ 5140 65% என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் கரெக்டா அப்போ 5140 டிவைடட் பை 100 இன்ட்டு 65 இதை அடித்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கட் பண்ணலாம் 5ஆம் வாய்ப்பாலில் 2 தடவைக்கு இது 5ஆம் வாய்ப்பாலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 13 தடவைக்கு எனக்கு வரும் 2ஆம் வாய்ப்பாலில் அடித்தோம் அப்படின்னா நமக்கு 5 2 தடவைக்கு மிச்சம் 1 5 தடவைக்கு மீதி அப்போ 7 தடவைக்கு கரெக்டா அப்போ 13 தடவை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 7 3 21 தான் எல்லாமே முடியுது ரைட் 257 ஒரு 13 21 மிச்சம் 2 15 2 17 7 மிச்சம் 1 6 1 7 ரைட் 7 5 2 அப்போ 1 14க்கு 4 மிச்சம் 1 12 13க்கு 3 மிச்சம் 1 3341 சொல்லலாமா 3341 இஸ் த கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் அடுத்தது அகைன் ஒரு சிம்பிளான 3 ஸ்டேட்மெண்ட் வரக்கூடிய சிலாஜிசம் டைப் ஆஃப் கொஸ்டின் ஆல் த ஜேர்னல்ஸ் ஆர் த புக் கரெக்டா அண்ட் சம் புக் ஆர் த ஃபேன் ரைட் ஆல் த ஃபேன் ஆர் த வுட் சம் ஜேர்னல்ஸ் ஆர் த வுட் இந்த ஜேர்னலுக்கு வுட்டுக்கு டச்சே ஆகலை சம் சொல்ல முடியாது சம் ஃபேன் ஆர் த புக் ஃபேனுக்கும் புக்குக்கும் ஏன் ரிலேஷன் அவனே சொல்லிட்டானே ஃபேனுக்கும் புக்குக்கும் சம் ரிலேஷன் அவனே சொல்லிட்டான் ஸோ 2 only is the right answer நெக்ஸ்ட் அடுத்தது the position of how many letters remaining in it's இந்த வார்த்தையில் வந்து அரேஞ்சிங் தி alphabetical ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணும்போது மாறாமல் எனக்கு இருக்கணும் ரைட்டா ஸோ என்ன கொடுத்துருக்காங்க ஏபி டியூ சிடிஎஸ் ஏபி சிடி எஸ்டியூ சரியா இப்போ 1 2 3 மொத்தம் 3 பேர் மாறாமல் இருக்கான்னு சொல்லலாமா there are 3 சொல்லலாமாப்பா 3 பேர் மாறாமல் அதே இடத்துல அப்படியே இருக்காங்க ரைட் ஸோ 9th மார்ச் 2007 வந்து வெள்ளிக்கிழமை சரி 9th மார்ச் 2007 வந்து நமக்கு ஃப்ரைடே அப்போ எனக்கு 7th மார்ச் 2012 அப்போ என்ன கண்டுபிடிக்கணும் நல்லா கண்டுபிடிச்சு பாருங்க 2007 அப்போ 9th மார்ச் 2008 இந்த 2008ன்றது லீப் ஆண்டு 9th மார்ச் அதுக்கு முன்னாடியே பிப்ரவரி 29 வந்திருக்கும் அப்போ வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து சனின்னு சொல்லாமல் ஞாயிறு சண்டே நான் சொல்லணும் கரெக்டா திரும்ப 9th மார்ச் 2009 ரைட்டா சண்டேக்கு அடுத்தது மண்டே அடுத்தது 9th மார்ச் 2010 மண்டேக்கு அடுத்தது டியூஸ்டே வெட்னஸ்டே நல்லா கொஞ்சம் பாருங்க 2012 வந்து லீப் ஆண்டு ரைட்டா 9th மார்ச் அப்போது இதுக்கு அடுத்து வரும்போது முன்னாடியே எனக்கு அந்த இன்பிட்வீனில் ஒரு நாள் போயிடும் ரைட்டா அப்போ 9th மார்ச் அப்போ எனக்கு வெட்னஸ்டேக்கு அடுத்தது தேர்ஸ்டே வராமல் ஃப்ரைடே நல்லா யோசிச்சு பாருங்கள் 9th மார்ச் 2012 ஃப்ரைடே அப்படின்னா அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன வந்திருக்கும் 2 நாளைக்கு முன்னாடி தேர்ஸ்டே அண்ட் வெட்னஸ்டே ஸோ த ஆன்சர் வெட்னஸ்டே சொல்லலாமா ஆன்சர் வெட்னஸ்டேன்னு சொல்லலாமா நெக்ஸ்ட் அடுத்தது 5 is related to 27 okay super 5 ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 2 சேம் லைக் 7 is 51 7 ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 2 அப்போ 4 ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 2 18 சொல்லலாமா 4 ஓட ஸ்கொயர் ப்ளஸ் 2 18 சொல்லலாமா நெக்ஸ்ட் அடுத்தது த செட்டைன் கோடட் லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க ரைட் ஓகே இதில் கேள்வி என்ன அப்படின்னா ஆர்ட் சரி ஆர்ட் ஆஃப் த வார் இதில் வந்து நமக்கு ஜிபி எனக்கு இருக்குது பிஆர் எனக்கு இருக்குது எம்எல் இந்த 3ல் ஏதோ ஒன்று தான் எனக்கு கோடு அண்ட் தி லாஸ் ஆர்ட் இதுலையுமே எனக்கு ஆர்ட்ன்ற வார்த்தை எனக்கு இருக்குது ரைட் ஸோ எம்எல் எஃப்ஜே ஏகே ஸோ எம்எல் ரெண்டுலையுமே காமனாக இருக்குது ஸோ எம்எல் இஸ் த ரைட் ஆன்சர் சொல்லிடலாமா ரைட் ஸோ சிம்பிளாக இன்றைக்கி ஒரு ரேபிட் ஃபயர் சூப்பரான கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் சரிங்களா அண்ட் இந்த ஹோலி ஸ்பெஷலாக இன்னும் ஸ்பெஷலாக்குவதற்கு நம்மளுடைய டபுள் டைம் வேலிடிட்டி அண்ட் மெஹா பேக் ப்ரைஸ் ட்ராப்பும் மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் பை சியோ மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் இதே மாதிரி சந்திக்கிறேன் மிக்க மகிழ்ச்சி நன்றி வணக்கம் தேங்க்யூ மக்களே தேங்க்யூ ஸோ மச்